கதற தோன்றிடுதே. என்னில் ஏனோ கதற தோன்றிடுதே. திசை தெரியா படகை போல அங்கும் இங்கும் அலைந்தாயே. உந்தன் பாவ கரையை போக்க புண்ணியம் தேடி திரிந்தாயே. பாவ சுமைகள் பெருகும் போது சமாதானம் தொலைத்தாயே. வேதம் சொன்ன பாதை மறந்து பேதையாக நினைத்தாயே. தேசமே ஜனமே திருந்தி வா, நீ திரும்பி வா மனமே. கண்கள் இருந்தும் காண இயலா அதைய தேடி அழைகின்றாய். படைப்போன் இருந்தும் படைப்பை தேடி பயமில்லாமல் தொழுகிறாய். நம்மை சுமக்கும் தெய்வம் மறந்து நீ சுமந்து திரிகின்றாய். மரித்த பிறகும் நம்மை சேர்க்கும் தெய்வம் அவரை வெறுக்கின்றாய். ஏன் விடுதலை பெறவில்லை, இன்னும் இதிலே உணர்வில்லை. காயம் அனைத்திலும் சுகமில்லை, உன்னை அவரிடம் தரவில்லை. தாவி அணைக்கும் இயேசு அவரிடம் வா. ஏன் தாமதம் உள்ளம் அவரிடம் தா. மதங்கள் வேதம் யாவும் மனிதனாலே ஆனதே. இனமும் ஜனமும் இதய வைத்து ஒன்றுக்கொன்று மாலுதே. பட்டம் பதவி சட்டம் திட்டம் யாருக்கென்று தோணுதே. நீதி நேர்மை உண்மை நியாயம் திசை தெரியா போனதே. நீதி தேவன் ஒருவரே தீர்க்க வருகின்றார். கிரியை ஒத்த பலனையும் வரும்போது தந்திடுவார். மாறிடு உன்னை மாற்றிடு மனமே. மாறிடு உன்னை மாற்றிடு மனமே. உள்ளம் எல்லாம் முருகுதே, கையில் காயம் தெரியுதே. என்னில் ஏனோ கதற தோன்றிடுதே. என்னில் ஏனோ கதற தோன்றிடுதே. வாழ வழியை காட்டிட்டாரே, 5 காயங்கள் ஏற்றிட்டாரே. வாழ வழியை காட்டிட்டாரே, 5 காயங்கள் ஏற்றிட்டாரே. இயேசுவை போல தெய்வம் வேறுண்டோ? அவரின் அன்புக்கு ஈடு இணை உண்டோ? இயேசுவை போல தெய்வம் வேறுண்டோ? அவரின் அன்புக்கு ஈடு இணை உண்டோ? தேசமே, என் இந்திய தேசமே, நீ பக்தி உள்ள தேசம். உன்னைதான் தேவன் அழைக்கிறார். எல்லா வளமும் கொண்ட நீ ஜாதி
மத இன பேதமின்றி வாழ்வோம் என்ற உறுதிமொழி எடுக்கும் நீ இன்று எப்படி இருக்கிறாய்? கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்ப்பது போல உன்னை எத்தனையோ முறை சேர்த்தேன் என்று தேவனுடைய குரல் கேட்கிறதா? பல மிஷனரிகள், ஊழியக்காரர்கள் இடம் விட்டு இடம் பெயர்ந்து தேவ பணிக்கு அர்ப்பணித்து பணி செய்து எப்படியாவது நீ உண்மை தேவனை அறிந்திட அரும்பாடுபட்டு கொண்டே இருக்கின்றனர். யாருக்காக தேவன் சிலுவையை சுமந்து தன் ஜீவனை தந்தார்? உனக்காகத்தானே. ஆனால் நீயோ தூரம் போனாய். இன்றாவது மனம் திரும்பிடு. இயேசு உன்னை அழைக்கிறார். நாம் சுமப்பது அல்ல, நம்மை சுமப்பதுதான் தெய்வம். இந்த பாடலை தேவனுக்காக தன்னை அர்ப்பணித்து அரும்பாடு பட்டு கொண்டிருக்கிற மிஷனரிகளுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன்.